பக்கெட் பக்கெட்டாக கொண்டு போகிறாங்க. மேலையும் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்குதா? ஆமாம், கீழே ஒன்றுமே இவனுக்கு போனாலையா வரும் பாருங்க. இப்போ எல்லாரும் பாருங்க, மூட்டை மூட்டையாக இருக்கு. வாரம் பண்ணுறது இருக்கு. வருது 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 வருது. அழகாக இருக்குது. லைட்டாக ஜூம் பண்ணிங்க. ஜூம் பண்ண ரொம்ப டிஸ்டன்ஸில் அது என்ன ரொம்ப வச்சுருக்காது. போதும் போதும், கரெக்டாக தான் அங்கேயே தான் வராப்ல. கலவுண்டு ஏரியானோ அவ்வளோதானே. நீங்கள் அங்கே ஒரு உறுப்பு கிடைக்கு. இந்த ஓகே. இப்போ ஒன்று பறந்தா நல்லா இருக்கும். அதில் ஒன்று கூட வெளில போகிற கிடையாது. பூரா ஒன்று கிடைக்கும். எங்கே கிடைக்கும் பாருங்க, ஒன்று வந்துச்சு. எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்துச்சு. ஜூம் பண்ண அப்படி இதாகுது.